நில்லும். எதுக்குமா இவ்வளவு வேகமா ஓடிட்டு மேம் காலையில இருந்து கால்ஸ் வந்துட்டே இருக்கு. ஒரு காம்போ போட்டதும் போட்டீங்க, கஸ்டமர் நிக்காம அடிக்கிறாங்க. அப்படியே கஷ்டமா நில்லுமா. ஆமாங்க, விகாஸ் டூல் மார்ட்ல இப்போ சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்றவங்களுக்கு 4 மிஷின் வேணும்னு ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதுக்காக இம்பாக்ட் ரிஞ்ச் 405 mm, ரோட்டரி ஹேமர் 26 mm காங்கிரீட் பிட் போடுறது, இது கூட 3-in-1 ட்ரில்லிங் மிஷின் 55, இது கூட ஆங்கிள் கிரைண்டர் 4 inch கட்டிங் வீல் போடுறது, இது எல்லாமே சேர்ந்து காம்போவா இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். நான் உமா ஜெகதீஷ், விகாஸ் டூல் மார்ட், க்ரோத் டூல் பார்ட்னர். டூல் வாங்காதீங்க, இன்கம்மை வாங்குங்க. தேங்க்யூ.